வெல்கம் டு டிராக்டர் வீல்ஸ் யூடியூப் சேனல். இந்த சேனல் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு டிராக்டரோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு மேசி ஃபர்குசன் 5245ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, ப்ரைஸு மற்றும் டிராக்டரோட கண்டிஷன்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த MF 5245 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2014 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் கண்டிஷன் உங்களுக்கு பேக் டயரு ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ரீடயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எதுவும் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் அளவுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹூக் பெட்டு, பம்பரு, டாப்புன்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதேமாரி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டரை என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, கல்டிவேட்ரு, கேஜி வீலு, 36 பிளேடு ரொட்டவேட்ரு, 42 பிளேடு ரொட்டவேட்ருன்னு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் அளவுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தவங்களுக்கு 2,75,000 கேட்குறாங்க. அனுசரித்து பேசிக்கலாம்.